அம்மா அம்மா எங்களை கொஞ்சம் வெளியில் விளையாட விடுங்கம்மா. செல்ல குட்டிங்களா, கொரோனாவில் வெளியில் யாரும் போகக்கூடாது. வெளியில் போகாமல் வீட்டில் இருந்து நம்மளை நாம தான் பாதுகாத்துக்கணும். அதனால் அம்மா பேச்சை கேளுங்க. ஆமாம், அம்மா பேச்சை கேளுங்க. அதை பற்றி நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்கிறேன், வாங்க. சீக்கிரம் சொல்லுங்க பாட்டி. ஒரு ஊரில் ஒரு அம்மா ஆடும் குட்டி ஆடும் வாழ்ந்து வந்துட்டு இருந்துச்சான். அச்சச்சோ, நம்ம வீட்டில் புல் காலி ஆயிடுச்சே. புல் எடுத்துகிட்டு வரணுன்னா நம்ம காட்டுக்கெல்லாம் போகணும். சரி சரி, நம்ம குட்டியாட்டுக்கிட்ட போய் சொல்லி அதை பத்திரமா இரு அப்படின்னு சொல்லிட்டு காட்டுக்கு போகலாம் அப்படி நினச்ச அம்மா ஆடு குட்டி ஆடுக்கிட்ட போய், குட்டி செல்லம், நம்ம வீட்டில் புல் தீர்ந்துடுச்சு. அம்மா காட்டுக்கு போய் புல் எடுத்துகிட்டு வரேன். நீ நல்ல பிள்ளையா, சமத்து பிள்ளையா வீட்டிலையே இருக்கணும், சரியா? அப்புறம் முக்கியமாக வெளியிலேருந்து யாரையும் வீட்டுக்குள்ளே விடக்கூடாது, ஓகேவா? அப்படி அம்மா ஆடு சொன்னுச்சு. உடனே குட்டி ஆடு ஓகேம்மா அப்படின்னு சொன்னுச்சு. இதை மறைஞ்சிருந்து கேட்டுக்கிட்டு இருந்த ஓநாய் என்ன செஞ்சது தெரியுமா? அம்மா ஆடு காட்டுக்கு போன உடனே மெதுவாக குட்டியாட்டோட வீட்டுக்கு போய் குட்டியாட்டோட வீட்டு கதவை தட்டி, குட்டி செல்லம், அம்மா வந்திருக்கேன், கதவை திறக்கிறியா அப்படின்னு அம்மா ஆடு குரல்ல பேசுச்சு. குட்டியாட்டுக்கு ஒரு சந்தேகம். அம்மா இப்போ தான் காட்டுக்கு போனாங்க, அதுக்குள்ளே எப்படி புல் எடுத்துகிட்டு வந்திருப்பாங்க? இந்த குரலை பார்த்தா நம்மளுடைய அம்மா குரல் மாதிரி தான் இருக்குது. எதுக்கும் நம்ம கதவுக்கு கீழே உள்ள ஜன்னலை திறந்து பார்ப்போம் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஜன்னல் கதவை திறந்து பார்த்துச்சு. ஜன்னல் கதவை திறந்து பார்த்ததும் அங்கே ஓநாயோட கால் தெரிஞ்சது. உடனே ஆட்டுக்குட்டிக்கு புரிஞ்சிடுச்சு, இது நம்ம அம்மா இல்லை, ஓநாய் தான் நம்மளை ஏமாத்துறதுக்காக வந்திருக்குன்னு. உடனே குட்டியாடி என்ன சொன்னுச்சுன்னா, உன்னுடைய குரல் எங்கள் அம்மாவோட குரல் மாதிரி தான் இருக்குது, ஆனால் உன்னுடைய கால் ஓநாயோட கால் மாதிரி இருக்குது, அதனால் நான் கதவை திறக்க மாட்டேன் அப்படின்னு குட்டியாடு ஓநாய்கிட்ட சொன்னுச்சு. ஓநாய், ச்சே, இவ்வளோ நடிச்சும் நம்ம குட்டியாட்டை ஏமாற்ற முடியாமல் போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுச்சு. அம்மாடு காட்டில் இருந்து புல்லெல்லாம் பறிச்சுட்டு வீட்டுக்கு வந்த உடனே குட்டியாடு அவங்க அம்மா கிட்ட நடந்ததெல்லாம் சொன்னுச்சு. உடனே அம்மாடு அம்மா பேச்சை கேட்டு புத்திசாலித்தனமாக குட்டியாடு அந்த ஓநாயை விரட்டினதுனால குட்டியாட்டை பாசமாக அணைச்சி முத்தம் கொடுத்துச்சு. சரிங்களா குட்டீஸுங்களா, நீங்களும் உங்கள் அம்மா பேச்சை கேட்கணும். இந்த மாதிரி சிறுகதைகளை நீங்கள் பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைய நாள் இனிய நாள்.